ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ராஜேஷ் வேர்ல்டு. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க ஃப்ரிட்ஜ் டூர் காமிங்கன்னு. ஸோ டைம் கிடைக்கல, ஏன்னா ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியா இருந்தது. ஏன்னா இந்த 1 வீக் ஃபுல்லாக எக்ஸாமாக போய்கிட்டு இருந்ததில்ல, அதனால போட முடியல. ஸோ நம்ம இன்னைக்கு எடுத்தே ஆகணும்னு நான் இன்னைக்கு எடுக்கிறேன். அசால்ட் ஆரம்பம். அடுத்த ஆபரேஷனுக்கு ரெடி ஆயிட்டான்டா. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, அண்ட் கூட இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா vlog யாழினி சேனல் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம ஃப்ரிட்ஜ் முதல்ல நம்ம அவுட்டர்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இன்னும் பெருசா இருக்காது, சும்மா ஒரு இன்ட்ரோ மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஜோயின்னு உள்ள போய்க்கலாம். ஸோ டாப் மோஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு போட்ட பூசை இருக்கு, அந்த வேர்ல்பூல் பிராண்ட் இருக்கு, அப்புறமா பூ இருக்கு. ஸோ இங்க வெட்டி வேர் இருக்கு, இது வாசனை கொடுக்கும் அதனால. அண்ட் தென் இதெல்லாம் பாக்கு, பூஜைக்கு வாங்கிட்டு வர பார்க்கலாம். செட் டேங்க் இருக்கு. அண்ட் இது முட்டை போட்டு வைக்கிற கவர் பேஸ்கெட், இது ஒன்று. ட்ரே இது நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் மோஸ்டா. முட்டை நாங்கள் ரூம் டெம்பரேச்சரில் தான் வச்சுப்போம். ஸோ இது தேவைப்படாது. அண்ட் அங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குல்ல, அது என்னன்னே தெரியல, ரொம்ப நாளாக அங்கே தான் இருக்கு. அது நாங்கள் உள்ளே கூட போனதில்லை, ஆனால் நைட் ஆனால் பயந்துகிட்டு இருப்போம் அங்கே யாராச்சும் இருக்கிறாங்களான்னு. ஓகே, மழை பெய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிடலாம். ஃபைன். ஓகே, இப்போ நம்ம இதுலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதான் எல்லாமே தேவையான பொருட்கள் குக்கிங்ஸ்க்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷி ஸ்ட்ராபெரி சிரப். அண்ட் இதே ஃப்ளேவரில் சாக்லேட் இருக்கு. இப்போ நம்ம ரீசெண்டாக கோல்டு காஃபி பண்ணியிருப்போம், அதில் யூஸ் பண்ணது தான். கிரீன் சில்லி சாஸ் இருக்கு. இது இன்னொரு பாட்டில் உள்ள இருக்க கிளாஸ். இது உள்ள வைக்க போது ஏதாச்சும் உடஞ்சதுனால கிளாஸ் மட்டும் நாங்கள் உள்ள வச்சிருக்கோம். இது சோயா சாஸ் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிருந்தோம் லீவ்ல இருக்க போது. இப்ப எதுவும் யூஸ் பண்றது இல்ல, பண்ணணும். அண்ட் இது பாத்தீங்கன்னா கசூரி மேதி, பன்னீர் பட்டர் மசாலாக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க கசூரி மேதி இது. அண்ட் ஜெலட்டின், நம்ம ஜெல்லி பண்ணிருப்போம்ல, ஜெலட்டின் யூஸ் பண்ணது. இன்னும் கொஞ்சம் இருக்கு, நிறையவே இருக்கு. ஏதாச்சும் பண்ணணும். வீட்டில் ஃப்ரூட்ஸ் இருக்கிறதுனால அதை வச்சு நம்ம வச்சு பண்ணலான்னு யோசிக்கிறேன், ஃப்ரூட்ஸ் ஜெல்லி. ஸோ பார்க்கலாம். அண்ட் இது ஈஸ்ட், ட்ரை ஈஸ்ட், பன்னு பிரெட்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். நம்ம சேனலில் போட்டிருப்போம், நம்ம பிரெட் பன்லாம் போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா நான் கார்ட்ஸ் லிங்க் கொடுக்குறேன். பால் பவுடர். ஸோ பால் பவுடர் எதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபைலஸ் குக்கிங் கேட்டிருந்தீங்க, அதனால இது வாங்கிட்டு வந்தோம் செய்யறதுக்கு. இனிமேல் அந்த வீடியோஸ் வரும், ஸோ பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் சாக்கோ சிப்ஸ் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட டார்க் இருந்தது, ஒயிட்டும் இருந்தது. நான் அடிக்கடி ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போயிட்டு வருவேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு டிஷ் தான் பண்றதுக்காக, ஃபயர்லெஸ் குக்கிங் பண்றதுக்காக வச்சிருக்கேன். ஸோ மேல பார்க்கலாம். இந்த ரேக் முடிஞ்சிருச்சு. மேல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தான் இருக்கும். எலுமிச்சை பழம் தான் இருக்கு. அண்ட் ஒரு சிலது காஞ்சு போயிருக்கும், அந்த பத்திரமா இதுக்குள்ளே வச்சுக்கலாமே. எங்க அம்மா இதுக்குள்ள வச்சிருப்பாங்க, தூக்கி போட மாட்டாங்க. ஸோ இதுக்குள்ளே இருக்கட்டும். ஓகே, கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெஜ்ஜீஸ் தான் இருக்கும், வெஜ்ஜீஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருக்கு, அதை எத்தனை வைக்கணும். ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் மட்டும் காமிச்சிருக்கேன். ஸோ ஆப்பிள் அண்ட் இது போல காமிச்சிடுறேன். ஓகே, ஸோ இதுக்குள்ள வெஜ்ஜீஸ் தான் இருக்கு. மோஸ்டா டொமேட்டோ, லேடிஸ் ஃபிங்கர்,
கத்திரிக்காய் பச்சை மிளகாய் தான் இங்கே போட்டு வச்சுருப்போம். ஸோ அது மட்டும் தான் இங்கே இருக்கும். மற்றபடி வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கும். ஸோ இப்போதைக்கு காய்கறி இவ்வளோ தான் இருக்குது. வெண்டைக்காய் பொரியல் ஓகே பார்த்தாச்சு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் முருங்கைக்காய், எல்லாம் காஞ்சி போன முருங்கைக்காய் பத்திரமா வச்சுருப்பாங்க எங்கள் அம்மா. டிங்க டிங்க டிங் டிங் தாண்டியா அட்டமும் மாட ஆடினுக்கலாம் உட்காந்து. ஸோ இவங்க மாங்காயில் வந்து அது பேர் என்ன, உப்பு மிளகாத்தூள் போட்டு சூப்பராக இருக்கும். இது என்னன்னு கண்டுபிடிங்க யாராச்சும். தான் புடலங்காய், இதெல்லாம் வந்து பத்திரமா வச்சுருப்பாங்க. ஸோ இந்த டப்பாக்குள்ள வந்து என்ன இருக்கு, புதினா நான் சொல்லலை, இது வந்து காஞ்சி போய் தான் கிடக்குது. ஆனால் வந்து இந்த புதினாலாம் நம்ம ட்ரை பண்ணிட்டு நம்ம வந்து அரைச்சிட்டோம்னா நம்ம வந்து பவுடராக நம்ம யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக வச்சுன்னு. ஸோ இங்கே என்னன்னு பார்க்கலாம், பால். ஓகே, ஸோ இந்த பாக்ஸ்க்குள்ள கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்கு. எங்கள் ஊரில் இதான் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையோட கலர் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து மைசூர் பாக் டப்பா எல்லாம் மைசூர் பாக்லாம் கொடுத்துருப்பாங்களே ஸ்வீட்ஸ், அந்த டப்பா. இதெல்லாம் ஒரு மறக்க முடியாத டப்பா. ஓகே, அண்ட் இது பால், மில்க். இப்பெல்லாம் நான் வந்து மில்க் அதிகமாக குடிக்கிறேன், ஏன்னா வந்து நான் கோல்ட் காஃபி குடிக்கிறேன் அதனால. ஸோ நெக்ஸ்ட் இது வந்து கேக், நீலா கேக். மாவு, இது மாவு. நான் ஏற்கனவே வர ஹைட் கம்மியா இதுல உட்காந்துக்கினே எடுக்க போது எது எங்க இருக்குன்னே தெரியல. ஸோ தென் இதெல்லாம் கொஞ்சம் கீழே எடுத்து வச்சிடலாம், இப்பதான் வாட்டம் வரும். அங்க ஒரு பால் இருக்கு. அண்ட் இதெல்லாம் கருவேப்பிலை. நான் சொன்ன மாதிரி வந்து கருவேப்பிலாம் தூக்கி போடாம காஞ்சி போனா கூட அதை நம்ம ட்ரை பண்ணிட்டு நம்ம வந்து மிக்சியில போட்டு அரைச்சோன்னா வச்சுக்கோங்களேன், இந்த முட்டை பொரிக்க போகுது, பீன்ஸ் பொரிக்க போகுதுலாம் நம்ம வந்து அப்படியே மேலோட்டமா வந்து தூவி வச்சிட்டோம்னா அது வந்து எடுத்து போட மாட்டாங்க, என்ன மாதிரி சாப்பிடுவீங்க. அதனால தான். ஸோ இதெல்லாம் எடுத்தபடியே இருக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நெல்லிக்காய் இருக்கு. அண்ட் கொய்யாப்பழம் அண்ட் கண்டென்ஸ்டு மில்க் மேட். அண்ட் இதுதான் தயிர். இதெல்லாம் ஃபுல்லா தயிர் எங்க வீட்டில் அதிகமா இருக்கும். ஏன்னா மோஸ்டா நாங்க வந்து அவ்வளோலாம் நாங்க பால் குடிக்க மாட்டோம், அதனால மிச்சம் வந்த தயிர் வந்து புற ஊற்றி வச்சிருவோம். ஃபுல்லா தயிர் தான். அண்ட் அதுக்குள்ள தேங்காய் இருக்கு. மேல பார்ட் வந்தாச்சு, மெயின் பார்ட் வந்தாச்சு. ஸோ இதுக்குள்ள நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பீனட் பட்டர் இருக்கு, குட்டி பாக்ஸ், சாட் மசாலா, அண்ட் வந்து குங்குமப்பூ. ரெசிபிஸ்க்காக வாங்கி வச்சிருந்தது, அப்ப யூஸ் பண்ணேன், ஆனா இப்ப அவ்வளவுதான் கிடையாது. இது கார்ன்ஃபிளேக்ஸ், ஒரு வீடியோக்காக சேலஞ்சுக்காக வாங்கி வச்சிருந்தேன். ஓகே, அண்ட் வந்து பன்னீர். இது ஜாம். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து ஆப்வியஸ் எல்லா வீட்லயும் என்ன இருக்கும், இதுக்குள்ள ஐஸ்கிரீம் தான் இருக்கும். ஸோ அதான் எங்க வீட்லயும் இருக்கு ஐஸ்கிரீம். ஸோ திறந்து பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு வந்து 6 எடுத்து வச்சிருந்தேன், அதுக்கே வந்து தண்ணி ஒழுகுது கீழே, அவ்வளோ சூடான ஃப்ரிட்ஜ். ஓகே ஃபைன், தெரியல உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஸோ ஒரு மில்கி பார் இருக்கு அண்ட் ஐஸ்கிரீம், ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் ஐஸ்கிரீம். இது என்ன ஃபிளேவர்? பைனாப்பிள் ஃபிளேவர் ஐஸ்கிரீம். இது மேங்கோ ஃபிளேவர் ஐஸ்கிரீம். அண்ட் ஃபைனலி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச வெண்ணிலா. மொத்தம் 5 வாங்கிட்டு வந்தோம், நான் இன்னைக்கு ஒன்று சாப்பிட்டுட்டேன். ஓகே,
அண்ட் இது வந்து ஐஸ் கியூப் ட்ரே. க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபினிஷ் ஆகிடுச்சு. அண்ட் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் கூட இருக்க பெல் ஐக்கன் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நன்றி.